हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण राम हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण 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 हरे राम राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा माता जी हरे कृष्ण।
हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी, हरे प्रणाम कृष्णा माता जी, माता हरे कृष्णा, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा. இந்த हरे कृष्णा प्रभु சனிக்கிழமை தோறும் நடக்கக்கூடிய हरे कृष्णा माता जी, प्रणाम हरे माता कृष्णा जी. माता जी, प्रणाम हरे माता कृष्णा माता जी, हरे हरे कृष्णा माता जी, हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी. प्रणाम माता जी, हरे कृष्णा சேதுலட்சுமி माता जी, हरे कृष्णा हरे कृष्ण माता जी. माता जी, हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதா ஜி, हरे कृष्णा. हरे कृष्ण हरे माता जी. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी. उषा माता जी, हरे कृष्णा. उषा माता जी, हरे कृष्णा. இந்த வகுப்புக்கு சனிக்கிழமை தோறும் நடக்கக்கூடிய இந்த பக்தர்களின் சத்சங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் சார்பாக அன்போட வரவேற்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த திருமதி உஷாராணி மாதாஜி அவர்களுக்கும் நம்முடைய தாரணீசி மாதாஜிக்கும் நம்முடைய என்என்டி பிரபுக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாம இந்த ப்ரோக்ராம் நல்லபடியா நடக்கணும்னு இறைவனை வணங்கிட்டு நம்ம இதுக்குள்ள நுழையலாம். அதுக்கு முன்னாடி பத்மா மாதாஜி, நீங்க இன்னொரு இது ஐடி எங்க இருக்கீங்க? வந்துட்டேன் மாதாஜி. பத்மராஜம் லேப்டாப்னு இருக்கும், அத கோ-ஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. பத்மராஜம் லேப்டாப்பா எந்த இடத்துல இருக்கு? हरे कृष्णा माता जी, லேப்டாப் போட்டிருப்பேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இங்க இருக்கு மாதாஜி. ராஜன் மாதாஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டாங்க மாதாஜி, பண்ணிட்டாங்க. பார்த்துட்டேன். இப்ப இத க்ளோஸ் பண்ணுங்க. இல்ல, அவங்க 2 இருக்கட்டாங்க. வேற யாரோ வந்திருக்காங்க. அவங்க ஏதாவது ஷேர் மாதாஜி, நீங்க பண்றாங்களா? வேற யாரையோ பண்ணிருக்கீங்க, முத்து மாரியப்பன் ஆமா பண்ணிருக்கீங்க. ஆமா, நான் அதை இது பண்ணிடுறேன், லீவ் பண்ணிட்டு. இருங்க, ஹேண்ட் ரைஸ் பண்றாங்க. ஒரு நிமிஷம். அது பக்கத்துல இருக்குது, ஏதாவது மாறி வந்துருது. அது மாதிரி ஏதாவது ஷேர் பண்றாங்களா அவங்க? ஆமா மாதாஜி, புஷ்பா மாதாஜிக்கு போட்டோஸ் ஷேர் பண்றேன் மாதாஜி. லேப்டாப்னு இருக்கா மாதாஜி? பாத்துட்டேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகேவா? ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம ரேவதி மாதாஜி வந்திருக்காங்களா? யார் மாதாஜி? हरे வந்திருக்காங்க மாதாஜி. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी. प्रणाम. हरे कृष्णा माता जी, उषा माता जी, मल्लिका माता हरे जी, कृष्णा, हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நம்ம ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. ஆரம்பிச்சலாம். ஓகே. இப்ப ஓப்பனிங் பிரேயரும் பிரணதியும் நான் சொல்லிடுறேன். அப்புறம் அடுத்தடுத்து பேர் சொல்றேன். கிருஷ்ணமூர்த்தி பிரபுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு அவர் சாண்டிங் பண்ணிட்டாரு நம்ம பகவானுக்கு. நான் பிரேயர் சொல்லிடுறேன். ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யமுனா தீராவனச்சாரி, யமுனா தீராவனச்சாரி, ஜய ராதா மாதவ குஞ்ச பிகாரி, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய,
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चात्यशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा டிவோட்டீஸ். இப்போ நம்ம நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் யார் ஆரம்பிக்க போறாங்கன்னா இவங்க ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ணன் மாதாஜி சம்சாராதா பாடுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றதுனாலும் ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ணன் மாதாஜி. அவங்க இருக்காங்களா? இருக்காங்க மாதாஜி. இருக்கேன். பதில் இல்ல இல்ல இருக்கேன். நான் அந்த அன்மியூட்ல இருக்கேன். வந்துருத்து இப்பதான். மை நேம் இஸ் ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ணன். என்ன நான் அந்த சட்சங்கத்துல ஜாயின் பண்ணி 3 years கம்ப்ளீட் ஆயிடுது. இதுல நான் நிறைய தெரிஞ்சுருக்கேன். எனக்கு நிறைய படிப்பினை கிடைச்சிருக்கு. எப்படி பக்தி பண்றது, அப்புறம் எப்படி அமைதியா இருக்கிறது, எந்த ஒரு செயலையும் நிதானமா செய்யணும், எல்லாரோடத்துலயும் அன்பு பாராட்டணும், இதெல்லாம் நிறைய கத்துருக்கேன். இது எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றிய தெரிவிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால, நிறைய அடுத்தடுத்து ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறதுனால. இதுல தாகூரா கிருஷ்ண விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூரார் தான் அந்த குரு அஷ்டகம்ங்கிற பாடலை எழுதிட்டு அதுல ஒரு 8 இது கீர்த்தனையை கொடுத்து அந்த படிப்பினையை நமக்கு கொடுக்கிறார். அந்த பாடலை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் ஸ்ரீ குரு அஷ்டகம். ಸಂಸಾರದಾವಾ ನಲಲಿಡಲೋಗ ತ್ರಾರಾಣ್ಯ ಕಾರುಣ್ಯ ಕನಗನ ತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಮಗ ಪ್ರಭೋಕಿ ತನೃತ್ಯ ಗೀತ ವಾದಿತ್ರ ಮಾತ್ಯ ಮನಸೋರಸೇನ ರೋಮಾಂಚ ಕಂಪಾಳ್ ರುದುದಂಗ ಪಾಜೋ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರ್ ವಿಂದಂ ನಿವಿಗ್ರಹಾರ ರಥ ನಿತ್ಯ ನಾನಾ ಶೃಂಗಾರ ತನ್ ಮಂದಿರ ಭಾಜನಾದೋ ಯುಕ್ತಸ್ಯ ಭಕ್ತಾಂ ಶನನಿಯುಂಜದೋಬಿ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಸದುರ್ವಿದೇ ಶ್ರೀ ಭಗವತ್ ಪ್ರಸಾದ ಸ್ವಾದ ಅನ್ನ ತೃಪ್ತಾನ್ ಭಕ್ತ ಅಂಗಾನ್ ಋತ್ವೈವ ತೃಪ್ತಿನ್ ಭಜದಕ್ಕ ಸೈವ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ಶ್ರೀರಾಧಿಕಾ ಮಾಧವಯೋರಭಾರ
माधुर्य लीला गुणरूपनाम्नां प्रदिशना स्वा तनलोलुपस्य वन्दे गुरुश्री चरणारविन्दं निकुञ्जयोनो रदिकेलिसेते यायालिबि युक्तिरभीषणीया तत्रादिसाक्ष्यात् अधिवल्लभस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं साक्षात्त्वेन साक्षात्तरित्वेन समस्तशास्त्रैः उक्तस्तथा पाप्यदयेव सपि कृन्दु प्रपूर्य प्रियैव दस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं यस्य प्रसादा भगवत्प्रसादो यस्य प्रसादान्न कदी कुतोऽपि ध्यायान्वंस दस्य शस्त्री सन्त्यं वन्दे गुरुजी शरणारविन्दं संसारदावादवलोला तारुण्य कानकनत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं हरे कृष्णा माताजी தேங்க்யூ ஹரே மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப அழகா பண்ணீங்க. ஓகே அடுத்தது வைஷ்ணவ சாங் பாட போறாங்க ஸ்ரீமதி யோகேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்கள்கிட்ட என்ன சாங் மாதாஜி பாட போறீங்க? புரியல மாதாஜி. என்ன சாங் பாட போறீங்கன்னா? நரசிம்ம ஆரத்தி, ஸ்ரீ நரசிம்ம ஆரத்தி பாட போறோம் மாதாஜி. ஓகே மாதாஜி, பாடுங்க மாதாஜி. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றதுக்கு தான் கேட்டேன். நீ பாடுங்க நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க யோகேஸ்வரி மாதாஜி. நரசிம்மாயா நமஸ்தே நரசிம்மாயா பிரகலாதலாததாயினே பிரகலாதலாததாயினே हिरण्यकशिपोर्वक्षाः हिरण्यकशिपोर्वक्षाः शिलाटङ्कनकालये शिलाटङ्कनकालये इदो नरसिंहा परदो नरसिंहा इदो नरसिंहा परदो नरसिंहा यत्तो यत्तो यामि तत्तो नरसिंहा यत्तो यत्तो यामि तत्तो नरसिंहा पहिर् नरसिंहा हृदये नरसिंहा पहिर् नरसिंहा हृदये नरसिंहा नृसिंहमादि चरणं प्रपद्ये नृसिंहमादि चरणं प्रपद्ये तव करकमलवरेणग अद्भुत शृङ्गां तलिदहिरण्यकशिपु तनभृङ्ग केशवधृता नरहरिरूपा जय जगदीशारी जय जगदीशारी जय जगदीशारी तव करकमलवरेणगम् अद्भुत शृङ्गां तलित हिरण्यकशिपु तनुभृङ्गम् केशवधृता नरहरिरूपा जय जगदीशारी जय जगदीशारी जय जगदीशारी जय नरसिंहदेव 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 जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय लक्ष्मी नरसिंह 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 जय नरहरि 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 जय नरहरि जय नरहरि
नरहरि जय नरहरि हरि बोल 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 जय नरहरि बोल जय प्रभुपादा जय प्रभुपादा जय प्रभुपादा श्रील प्रभुपादा जय प्रभुपादा जय प्रभुपादा जय प्रभुपादा श्रील प्रभुपादा जय गौरानिताय जय गौरानिताय जय गौरानिताय श्रील गौरानिताय जय गौरानिताय जय गौरानिताय जय गौरानिताय जय गौरानिताय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे थैंक यू माताजी ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ ஹரே மச். கிருஷ்ணா. இல்ல இது கேமரா ஆன் பண்ணுங்க, அது சொல்ல மறந்துட்டேன் நான். கேமரா ஆன் பண்ணுங்க, யாரு சொல்றாங்களோ இருட்டுலன்னு சொல்லக்கூடாது. எல்லாருமே இருட்டுல சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா இருட்டுல சொல்லக்கூடாது. ரொம்ப பண்ணீங்க மாதாஜி, ரொம்ப தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. அடுத்தவங்க எல்லாம் கேமரா ஆன் பண்ணி பேசுங்க. இன்னைக்கு நாம வந்து என்ன தலைப்பு எடுத்திருக்கிறோம் அப்படின்னா லோபா, அதாவது கிரீடை பத்தி இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு தலைப்பு அதுதான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட மனுஷங்களுடைய வாழ்க்கையில 6 விதமான களங்கங்கள், அக அழுக்குகள், உள்ள அழுக்குன்னு சொல்லக்கூடிய களங்கங்கள் வந்து எல்லாருக்குமே நிறைஞ்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். இந்த 6ல ஒண்ணுதான் இந்த லோபம்ங்கிறது. நம்ம வந்து இந்த 6 அழுக்குகள் நம்ம மனசுல இருக்கிற வரையிலும் நம்ம வந்து பகவானுடைய உலகத்துக்கு நெருங்கவே முடியாது. அது நல்லா திண்ணமா வச்சுக்கணும். இது அத்தனையும் ஒழிச்சாதான் நாம வந்து தூய நிலைக்கு வந்தாதான் பகவானுடைய உலகத்துக்குள்ள என்ட்ரி ஆக முடியும். அதனாலதான் வந்து இதை பத்திய தலைப்பு நமக்கு இந்த சனிக்கிழமை ஒவ்வொன்றை பத்தியும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து விளக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து காமத்தை பத்தியும் குரோதத்தை பத்தியும் ஏற்கனவே வந்து 2 கிளாஸ் நடத்திட்டாங்க. காமம்னா என்ன? ஆசை. எது மேலாம் ஆசை வைக்கிறோம்? பணம், பதவி, அப்புறம் பொருள், அப்புறம் வந்து பெண் மேல, அப்புறம் பொன் மேல, மண் மேல, இப்படி பலவிதமான ஆசை. அது எல்லாமே எப்படிப்பட்ட ஆசை? தீராத ஆசை. அந்த மாதிரி ஆசை தான் காமம்னு சொல்லப்பட்டது. மோகம்னா என்ன? பற்றுதல், மயக்கம், ஒரு பொருள் மீது கொண்ட அளவற்ற ஆசை. அதுவும் ஆசையில தான் வருது. ஆனா எப்படிப்பட்டது? அது எப்படியாவது அடைஞ்சே தீரணும்னு ஒரு தீய வழியில கூட நம்ம போயிடுவோம். அந்த நிலையில இருக்கக்கூடிய ஆசைதான் வந்து மோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நாம் எடுத்திருக்க தலைப்பு வந்து லோபம். லோபம்னாலும் பேராசை தான். அது வந்து கஞ்சத்தனம்ங்கிறதும் சொல்லலாம். கஞ்சத்தனம்னு கூட பழமொழி சொல்லுவோம், எச்சி கையால காக்கா ஓட்டாதவன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம கையில இருக்க அந்த பருக்க கூட கீழே விழக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஒரு கஞ்சத்தனம். நம்ம சேகரிக்கிற உலகத்துல நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம் நாமளே தான் வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கு ஒரு துளி கூட கிள்ளி தெரிக்க கூடாது அப்படின்னு இருக்கிறது எல்லாமே வந்து லோபத்துலதான் வருது. அது மாதிரி தேவைக்கு அதிகமா நமக்கு வந்து தேவை எவ்வளவு? நமக்கு வந்து ஒரு இருக்கிறதுக்கு ஒரு வீடு, உடுக்கிறதுக்கு ஒரு துணி, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இது வந்து மினிமமா இருந்து போதும் நமக்கு. ஆனா நம்ம வந்து எப்படி இருக்கிறோம் அப்படின்னா அளவுக்கு மீறி ஆசைப்படுறோம். அதுல புடவையெல்லாம் வாங்கி நிறைய அடுக்கி வச்சுக்கிறோம், நகையை வாங்கி உள்ள லாக்கர்ல வச்சுக்கிறோம். வீடு வந்து சின்ன வீடு இருந்தா பத்தாது, பெரிய மாளிகை வேணும் அப்படின்னு எல்லாம் ஆசைப்படுறோம். பாரதியார் அந்த காலத்திலேயே சொன்னார், காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படின்னு அவர் பாடினாரு. ஒரு காணி நிலம் இருந்தா போதும்னாரு. அது மாதிரி நிறைய அதாவது துறவிகள்லாம், அதாவது மகாத்மா பரமாத்மா நிலையில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மரத்தடியில இன்னைக்கு அமர்ந்தாங்கன்னா அந்த மரத்தடியிலேயே திரும்பி வந்து அவங்க அமர மாட்டாங்க. ஏன்னா அந்த மரத்தடியை வந்து நமக்கு சொந்தம்னு ஆயிடும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இருந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துலதான் போய் உட்காருவாங்களே தவிர அதே மரத்தடியில கூட அவங்க உட்கார மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்க வேண்டாம், நம்மளால இருக்கவும் முடியாது. சாரி, வேற ஏதோ ஸ்கிரீன் வேற ஏதோ வருது. யாருது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி ஸ்கிரீன் ஆஃப் பண்ணீங்க மாதாஜி, உங்களோட தான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, நம்ம ஆசைகளை வந்து அளவுக்கு அதிகமான நிலையில, யாராவது நமக்கு போதுங்கிற மனசு இருக்கா? திருப்தி கொண்ட மனசு யாருக்காச்சும் இருக்கா அப்படின்னா இல்ல. எல்லாமே என்ன நினைக்கிறோம்? இன்னும் இன்னும் இன்னும்
இன்னும் எவ்வளவு சேகரிக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அது எந்த குணத்துல வருது? 3 விதமான குணங்கள் நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். ரஜோகுணம், சத்துவம், ரஜோ, தமோல வந்து இந்த ரஜோகுணம்ங்கிறது தான் என்ன செய்யுதுன்னா தீராத ஆசை, அப்புறம் வந்து அதை சம்பாதிக்கிறதுக்கு கடினமான உழைப்பு, அது கிடைக்கலன்னா ஒரு ஏக்கம், அப்படியே ஒரு நிறைவடையாத ஒரு மனத்தோட இருக்கக்கூடியது வந்து பேராசை. அந்த பேராசை எதுல கொண்டு விடும்? பெரு நஷ்டத்துலதான் கொண்டு விடும். அப்படிங்கிறதுக்கு நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒரு கதை படிச்சிருக்கிறோம். மைதாஸ் அப்படின்னு ஒரு கதை எல்லாரும் படிச்சிருப்பீங்க. யாராவது படிக்காம இருந்தா கேட்டுங்க. அவர் என்ன வேண்டினாரு அப்படின்னா, கடவுள்கிட்ட நான் தொட்டதெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாராம். அது மாதிரி வேண்டுதலுக்கு அவருக்கு ஆண்டவன் வந்து கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? அவர் போய் அந்த வரம் அவருக்கு கிடைச்ச பிற்பாடு அவர் சாப்பிடணும்னு ஆசையா போய் சாப்பாட்டை தொடுறாரு, பொண்ணாயிடுது. சரி, தண்ணி குடிக்கலான்னு தண்ணி எடுத்தா தண்ணி பொண்ணா போயிடுது. தன்னுடைய மகளை போய் தொடுறாரு ஆசையா, அந்த பெண்ணோட விளையாடணும்னு. அந்த பெண் பொண்ணாயிடுறாங்க. இப்படி அவர் தொட்டதெல்லாம் பொண்ணா வேணும்னு கேட்டார்ல, அதனால என்ன ஆச்சு? அவரால் எதுவுமே சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல, தன் குழந்தையோட விளையாட முடியல. இதுதான் நடந்தது. இது நம்ம சின்ன வயசுல, நான் ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல படிச்ச ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. இன்னொரு கதை கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க. எவ்வளவு தூரம் ஓடி அந்த ரீச் ஆகுறோமோ அவ்வளவு தூரம் வந்து அவனுக்கு சொந்தம், அந்த இடத்த சொந்தமாக்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடி திரும்பி வந்துருவாங்க. ஓடிட்டு திரும்பி வரணும். ஆனா ஒருத்த வந்து நிறைய தூரத்தை வந்து நம்ம வந்து அடைஞ்சிக்கணும் அப்படின்னு ஆசையில வந்து ஓடுறான். வெயில், அந்த வெயில்ல வந்து என்ன ஆகுது? ஓடி போய் மயக்கம் அடிச்சு கீழே விழுந்து இறந்தே போயிடலாம். அந்த என்ன வந்து பேராசைங்கிறது இந்த பெரு நஷ்டத்துல தான் கொண்டு விடுது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நமக்கு எதுக்காக இந்த கதையெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஆசைகளை வந்து அந்த அளவுக்கு அதிகமான ஆசைகளை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்க கூடாது. இதெல்லாம் ஒரு அனுபவ பாடமா நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இது சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, அந்த ஆசை வந்து இன்னொன்னுக்கும், லோபத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். என்னன்னா, மத்தவங்களுக்கு சேர வேண்டியது, மத்தவங்களுக்கு சொந்தமாக வேண்டிய ஒரு பொருளை நாம அடையணும் அப்படின்னு நினைச்சு, அது கூட என்னன்னா லோபம்தான், பேராசையின் வரிசையில தான் இதுவும் வருது. அதுக்கு உதாரணமா நம்ம வந்து என்ன செய்யறாங்க? உதாரணமா யார சொல்லலாம்? துரியோதனனை சொல்லலாம். இப்ப நமக்கு உள்ளது கிடைச்சு போச்சுன்னா அவங்க திருப்தியோட இருக்கணும். ஆனா திருப்தி அடையறது இல்ல. இன்னொன்னு ஆசை. துரியோதனன் என்ன பண்ணான்? அவனுக்கு அஸ்தினாபுர அரண்மனையை கொடுத்துட்டாங்க, பாகம் பிரிச்சு, இந்தா இதை நீ ஆளு அப்படின்னு சொல்லி ஒண்ணுமில்லாத ஒரு வேஸ்டான நிலத்தை வந்து பாண்டவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு காண்டா வனத்தை கொடுக்குறாங்க. அவங்க அது கடினமா உழைச்சு இந்திரபிரஸ்தம்ங்கிற ஒரு அழகான நகரத்தை உருவாக்கணும்னா துரியோதனனுக்கு பொறுக்கல. அவனுக்குதான் அஸ்தினாபுர அரசு இருக்கு இல்லையா? அவன் ஆசை அடங்கல. அவங்களோட இந்திரபிரசத்தையும் கை கொள்ளணும் அப்படின்னுட்டு சூது விளையாடி அவங்களோட ராஜ்யத்தை வந்து என்ன செய்யறான்? அபகரிச்சுக்கிறான். இது வந்து எதுல வருது? இதுவும் வந்து பேராசை, இந்த லோபத்துலதான் வருது. அதுக்கு பிறகு 13 வருஷம் அவங்கள வனவாசம் அனுப்பி திரும்பி வந்த பிறகு அவங்களுடைய ராஜ்யத்தை அவங்க திருப்பி கேட்கறாங்க. திருப்பி கேட்டப்பயாவது அவன் வந்து கொடுத்தானா அப்படின்னா, ஒரு பிடி மண் கூட நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஏமாத்திடுறான். இது எல்லாமே வந்து என்ன காரணம் அப்படின்னா பேராசை. அந்த பேராசையோட விளைவு அவன் என்ன அனுபவிச்சான் அப்படிங்கறத நம்ம படிச்சிருக்கிறோம். மிகப்பெரிய குருஷேத்திர போர்க்களம். அந்த போர்க்களத்துல வந்து என்ன நடந்தது? அழிவு மட்டும்தான் நடந்தது. எவ்வளவு பேர்? 64 லட்சம் கோடி பேர் வந்து அதுல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு பாகவதத்துல சொல்லி இருக்கிறாங்க. அத்தனை உயிர் இறக்கிறதுக்கு இது வந்து சரித்திரத்திலேயே மிகப்பெரிய ஒரு போர்க்களம், மிகப்பெரிய அழிவு. அப்படிப்பட்ட அழிவுக்கு காரணமா இருந்தது எது? அவன் மண் மேல கொண்ட ஒரு ஆசை, பேராசை. இந்த மாதிரி ஒரு அழிவுக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த ஆசையை வந்து நம்ம எல்லாம் கைவிடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சம்பந்தமான ஸ்லோகங்களையும் இது சம்பந்தமான ஸ்டோரியும் வந்து சத்யநாராயண பிரபுஜி வந்து இப்ப அடுத்தது சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து அத்வைத ஆச்சாரியார், நம்ம வந்து பஞ்சதத்துவால வரக்கூடிய அத்வைத ஆச்சாரியாரோட அப்பியரன்ஸ் டே நாளைக்கு வருது. அவரை பத்தி ஒரு 2 வார்த்தை நான் சொல்லிடுறேன். அவர் வந்து 1434 வருஷத்துல இருந்து 1589 வருஷம் வரையிலும் வாழ்ந்தவர். இந்த பிரம்மகடைய சம்பிரதாயத்தோட முன்னோடி யாருன்னா அவருதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சைத்தன்ய மகாபிரபு வர்றதுக்கு, இந்த பூமிக்கு இறங்கி வர்றதுக்கு காரணமானவர். அவருடைய தோழராகவும் ஹரிதாஸ் டாகூருக்கு ஒரு குருவாகவும் அவர் வந்து சொல்லப்பட்டிருக்கிறாரு. பஞ்சதத்துவ மந்திரம் நம்ம சொல்லும் போதே அவர் பேரையும் நம்ம சேர்த்து சொல்லுவோம்.
ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய சைத்தன்யா நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத அப்படின்னு ஆச்சாரியான்னு வரும். அந்த பஞ்ச தத்துவாலையும் அவருடைய நேம் வருது. ஏன்னா இவர் வந்து விஷ்ணு தத்துவத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். இவர் பிறந்த இடம் வந்து ஸ்ரீஹட்டா அப்படிங்கிற இடத்துல, வங்கதேசத்துல ஸ்ரீஹட்டாங்கிற இடத்துல குபேர பண்டிதருக்கும் நாபா தேவிக்கும் மகனாக அவர் பிறந்தாரு. சைத்தன்ய மகாபிரபு தோன்றதுக்கு 50 வருஷம் முன்னாடியே அவர் தோன்றிட்டாரு. தோன்றி பக்தியை பரப்பிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுதுல கலியுகத்துல மக்கள்லாம் வந்து என்ன செய்யணும், பக்தி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பக்திங்கிறது அறவே இல்லாம கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவங்க மேல கொண்ட இரக்கத்தினால அவர் என்ன செய்யறாரு, கங்கை கரையில் அமர்ந்து கங்கை நீர் மற்றும் துளசியை வச்சு அவர் வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு கிருஷ்ணரை வந்து என்ன செய்யறாரு, இந்த உலகத்துக்கு பூலோகத்துக்கு வருமாறு அவர் வழிபாடு பண்றாரு. வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் தான் பகவான் கிருஷ்ணர் வந்து மனம் இறங்கி அவரோட பக்தி மற்றும் அவருடைய பிரார்த்தனைக்கு மனம் இறங்கி அவர் என்ன செய்யறாரு, சைத்தன்ய மகாபிரபுவா இந்த உலகத்துல வந்து அவதரிக்கிறாரு. இவர் வந்து 125 வருஷங்களுக்கு மேல வந்து கிருஷ்ண பக்தியை பரப்பிய ஆச்சார்கள்ல ஒருத்தரா இருக்கிறாரு. நாளைக்கு வந்து அவருடைய அப்பியரன்ஸ் டேங்கிறவங்க முடிந்தவர்கள்லாம் அவருக்காக ஒரு 12 மணி வரையிலும் உபவாசம் இருங்க, நல்லது. இருக்க முடியாதவங்க பரவாயில்ல, அவரை நினைச்சுட்டு அவருடைய பாடல்களை அவர் பக்திய நிலையை நினைச்சா கூட போதுமானது. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து சத்யநாராயண பிரபுஜி வந்து அவருடைய ஸ்லோகங்கள், இது லோபா சம்பந்தமான ஸ்லோகங்களையும் அது சம்பந்தமான ஸ்டோரியும் சொல்லுவாரு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பிரணாம். வந்திருக்கும் அனைத்து இஸ்கான் பெங்களூர் டிவோட்டீஸ்களும் பிரணாம்ஸ். ஓகே, இப்ப நம்ம மாதாஜி வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க லோபா அனர்த்தத்தை பத்தி. இப்ப நம்ம அதுல இருந்து என்ன பார்க்க போறோம்னா, அதோட ரெஃபரன்ஸா வந்து பகவத்கீதையில இருந்து பாகவதத்துல இருந்து 2 ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். இப்ப முதல் ஸ்லோகமா வந்து நம்ம பகவத்கீதையில இருந்து நம்ம எந்த ஸ்லோகம் சாப்டர் வந்து பார்க்க போறோம்னா 14th சாப்டர்ல 12th ஸ்லோகம் வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த ஸ்லோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, லோபஹா பிரவருத்திர் ஆரம்ப கர்மணாம் அசம ஸ்பிருஹா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவ்ரதே பரதசபா. மொழிபெயர்ப்பு. பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. சோ இதுதான் வந்து பிரபுபாதர் வந்து மொழிபெயர்ப்பா வந்து இந்த ஸ்லோகத்துக்கு வந்து கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம அடுத்த ரெஃபரன்ஸா பகவத்கீதையில இருந்து 2வது ஸ்லோகம் என்ன பார்க்க போறோம்னா 16th சாப்டர்ல இருந்து 21st ஸ்லோகம் பார்க்க போறோம். அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்த்தோம்னா, திரிவிதம் நரகஷேதம் துவரம் நாசனம் ஆத்மனஹ காமக்ரோத ததா லோபாஸ் தஸ்மாத் ஏதத் த்ரயாம் தியஜேத். மொழிபெயர்ப்பு. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இப்ப அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து 2 ஸ்லோகங்கள் பார்க்க போறோம், லோபா ரெஃபரன்சஸா. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல 5th canto 6th chapter 5.6.5 பார்க்க போறோம். இப்ப அதோட ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா, காமோ மன்யுர் மதோ லோபஹ சோகமோக பயாதயஹ கர்மபந்தஸ்க யான்முலஹ ஸ்ரீ புரியத் கோனு தத்புதஹ. மொழிபெயர்ப்பு. காம, குரோத, மோக, சோக, மதமாச்சரிய, பயம் அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது மனமே ஆகும். இவை அனைத்தும் சேர்ந்ததே ஒருவனது செயல்களோடு அவனை கட்டுப்படுத்துகிறது. எனவே ஆழ்ந்து கற்றறிந்து எவன் இந்த மனிதன் மீது நம்பிக்கை வைப்பான், மனம் போன போக்கெல்லாம் போக மாட்டான் அல்லவா. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு. இப்ப நம்ம அடுத்த ஸ்லோகம் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து பார்க்க போறோம். அது 11th canto 20th chapter 15th ஸ்லோகம் 11.28.15 ஸ்லோகம் வந்து இப்ப பார்ப்போம். சோகா ஹர்ஷா பயக்ரோதா லோபா மோகா ஸ்பிருஹா தயா அஹங்காரஸ்ய திருஷ்யந்தே ஜன்ம மிருத்யுஸ்க நாத்மனஹ. மொழிபெயர்ப்பு. வருத்தம், குதூகலம், பயம், கோபம், பேராசை, குழப்பம் மற்றும் ஆசை ஆகியவையும் பிறப்பு மற்றும் மரணம் முதலியவையும் பொய் அகங்காரத்தின் அனுபவங்களாகும். இவை தூய ஆத்மாவின் அனுபவங்கள் அல்ல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாய்ப்பளித்த குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா குருஜி, ரொம்ப அழகா சொன்னீங்க. லோபா பத்திய ஸ்லோகங்கள் எல்லாம் பகவத்கீதை பாகவதத்துல இருந்தெல்லாம் எடுத்து அருமையா சொன்னீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது பக்தி வழியில நீங்க கண்டினியூ பண்ணணுங்கிறது எங்க எல்லாருடைய விருப்பமா நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி பிரபு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஸ்ரீமதி ரேவதி மாதாஜி அவங்களுடைய லோபா சம்பந்தப்பட்ட ஸ்டோரி சொல்ல போறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆன் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஆன் பண்ணீங்க மாதாஜி. பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. எனக்கு நீங்க நாமனிஷ்ட பிரபுஜி, தானிஸ்ரீ மாதாஜி, ராதிகா மாதாஜி, எல்லா சிக்ஷா குருக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். மல்லிகா மாதாஜி, உஷா மாதாஜி, எல்லாரும் யார் யாரும் சிக்ஷா குரு வந்தாலும் எல்லாருக்கும் மனமார்ந்த என்னோட இது பண்ணிட்டு நான் இந்த ஒரு ஒரு ஸ்டோரி சொல்றேன் உங்களுக்கு. இதா தப்பா இருந்தா மன்னிச்சுக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதத்தின் அடிப்படையில் லோபா, பேராசை, வீழ்ச்சி மற்றும் மாயைக்கு ஒரு முதன்மையாக காரணமாகும். இதை விளக்கும் பாகவத கதைகளிலிருந்து பலவேறு எடுத்துக்காட்டுகள் உண்டுள்ளன. இதை பத்தி ஃபர்ஸ்ட் நான் ஸ்டோரி என்ன சொல்றேன்னா, மன்னர் புரஞ்சனனை பத்தி. அவர் எப்படி பற்றாட அவர் மனைவியோட இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மறுபிறப்பின் எப்படியா பொண்ணாவா பிறந்தார். ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் நான் உங்களுக்கு. புரஞ்சனன் அவர் ரொம்ப பெண்ணிட ஆழமாக பற்றுக்கொள்கிறான். பொருள், இன்பம் மற்றும் அவரது சூழ்நிலை மீதான கட்டுப்பாட்டிற்கு அதிகப்படியாக ஆசையை வெளிப்படுத்துகிறார். நாரதால் கூறப்பட்ட அவரது கதை பொருள், உடைமைகள், காம இன்பங்கள் மற்றும் குடும்பத்தின் மீதான பற்று எவ்வாறு மறுபிறவி சுழற்சிற்கு வழிவகுக்கின்றது. இறுதியில் அவர் எப்படி இருக்கார்? ஒரு பெண்ணாக மறுபிறவி எடுக்கிறார். இதுதான் பொருள் நேற்றத்திலும் பொரிய இதை எடுத்து காட்டுகிறது. இன்னொரு ஒரு குட்டி கதை என்னன்னா, தக்ஷனின் ஆணவம் பற்றி அது அவரோட பெருமை. தக்ஷன் அனைத்து மூதாதையர்களும் தலைவராக நியக்கப்பட்டும் போது கூட அவர் ரொம்ப திமிரு பிடித்தவராய் இருந்தார். கௌரவத்திற்காக அவர் பேராசை உணரப்பட்ட அவமரியாதை கூட பொறுத்து கொள்ள இயலாமை ஆகியவை அவர் சிவபெருமானுடன் அவருக்கு பகமை வழிவகுத்தன. நற்பெயர் என்று கட்டுப்பாடும் பெருமையின் ஒரு வடிவம் பேரழிவிற்கு எவ்வாறு வழிவகுக்கிறது என்பதை காட்டுகிறது. ரெண்டு உதவியாளர்களின் கதை. நடைக்குபர் மற்றும் அடிகிரிவர். குபரின் இந்த உதவியாளர்கள் செல்வத்தெல்லாம் இன்பத்தாலும் போதையிலுமே இருந்தார் எப்பொழுதுமே. ஆனா அதனால அவளுக்கு ரொம்ப ஆணவமும் வந்துடுத்து. அதனால இன்பத்திற்குனால இதெல்லாம் அதிகப்படியான சுயநல ஆசை. பொருள், பேராசையின் வடிவம். அவர்களால் நாரதரால் மரங்களாக அவர் சபிக்க வழிவகுத்தது. இது நனவென்று ஆடம்பரத்தினையும் ஆபத்துகளையும் இதை விளக்குகிறது. அப்புறம் இன்னொரு ஒரு கதை. ஒரு பிராமணர் 2 இல்லதரசர்களை பற்றி இது கதை. இந்த கதை ஒரு பாகவதத்தின் சொல்லும் ஒரு போதனையாக நம்மளுக்கு இது இருக்கிறது. உலக உடைமைக்குழுக்கான பேராசை மக்களை குருட்டாக்கும் ஒரு மாயை என்பதை விளக்குகிறது. நான் என்னோடது எல்லாம் நான் தான் இது பண்ணேன், நான் தான் இது, எதனாலதான் இதெல்லாம் எத்தப்பாரு நான் எப்போதும் நினைச்சுட்டு போது ஒரு பற்றுதல் என்று ஒரு தவறான மாயையை மகிழ்ச்சி உருவாக்குகிறது. இது எதுல வர்றது நம்மளுக்கு என்னைக்குமே துன்பத்தில் தான் இது கொண்டு போறது. இதனாலதான் எல்லாம் இந்த கதை பெரும்பாலும் எல்லாம் கவனத்தை செலுக்கிறது. இன்னொரு ஒரு ஸ்டோரி சொல்றேன். அசுரன் விஷாகுசுரன். அவன் என்னன்னா ரொம்ப பேராசையா இருந்தான். விராகசுரன் அதிகாரம் மற்றும் அழிமையான தீவிர பேராசையில் உந்தப்பட்டான். சிவனிடமிருந்து பெற்ற வரத்தை சிவனுக்கே சோதிக்க முயன்றான்னா அவனுக்கு எவ்வளவு ஆணவம் பாருங்க. பேராசை எவ்வாறு பகுதி தறிவற்ற சுய அழிவு நடைத்துக்கும் வழிவகுக்கும் என்பதை காட்டினான். அப்புறம் இன்னொரு வேட்டைக்காரனோட ஒரு பக்தனோட கதை. எப்போதுமே வெளிப்படையாக பெயரிடப்பட்டாலும் அசுரர்கள் மற்றும் மன்னர்களின் பல கதைகள் இரண்யகசுபு அல்லது கம்சன் போன்றவை லோபாவால் உலகை வெல்வதற்கும் செல்வத்தை குவிப்பதற்கும் அல்லது என்றென்றும் வாழ்வதற்கும் முந்தப்படுகின்றன. பாகவத்தின் சூழ்நிலை ஒரு பயனற்ற நாட்டமாக இது காட்டப்படுகிறது. எல்லாமே ஒண்ணுமே எல்லாமே டெம்பரரி தான். இந்த கதைகள்
ஒரு என்ன பொதுவாக இந்த லோபா இருக்கிறதுனால ஒரு நபரை வந்து குருடன் ஆக்கிடுறது. அதுல வந்து ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் துன்பம் தான் கொடுக்கும். அப்புறம் திருப்பி நம்ம சுத்தி சுத்தி எப்போதும் பிறப்பு இறப்பு இந்த சூழ்நிலையில் நம்ம சிக்க வைக்கின்றது. இதான் இதனால காட்டுக்கு. லோபா இல்லாம என்னைக்குமே நான் இல்லாம நம்ம என்னைக்குமே பகவானோட இத ஸ்மரணம் பண்ணிட்டு எப்போதும் பகவானோட இதை நினைச்சுட்டு இன்னொருத்தரை வந்து நல்லதே யோசிச்சுட்டு இது மாதிரி இருந்தா நம்மள வந்து கிருஷ்ணா இதுக்கு நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்க்கு நம்ம போவோம். அதனால எல்லாரும் சைத்தன்ய சரி இவர் சொல்ற மாதிரி எல்லாரும் நம்ம வந்து என்னைக்குமே ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பாவசூழலிருந்து வெளியில எப்படி வருவோம் அதுதான் நம்ம குறிக்கோள் வச்சுட்டு நம்ம வந்து நம்மளோட வாழ்வில் நம்ம வந்து எப்படி உயருவோங்கிறத யோசிச்சு என்னைக்குமே நாம சொல்லணும் பண்ணணும். அவ்வளவுதான் நம்மளோட குறிக்கோளை வச்சுட்டு நம்ம முன்னேறணும் வாழ்க்கையில. அதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒரு கதை வந்து லோபா பத்தி சொல்லுங்கன்னா ஒரு 5-6 கதை சொல்லிட்டீங்க. ரொம்ப அருமையா இருந்தது. இதுல இருந்து நமக்கு என்ன படிப்புனா அப்படின்னா இந்த லோபாவை எல்லாரும் விட்டுடணும். நம்ம வந்து ஆசைகளை எங்க திருப்பணும்? பகவான் மேல திருப்பணும். இந்த உலகத்துல இருக்க பொருள் அனைத்தும் வந்து எப்படிப்பட்டது? அழியக்கூடிய நிலையில இருக்குது. அழிவற்ற செல்வம் எதுன்னா இறைவன் உலகம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த தற்காலிகமான இந்த உலகத்து மேல உள்ள விருப்பு எல்லாம் விட்டுட்டு பகவான் மேல நம்மளுடைய ஆசையை திருப்பணும் அப்படிங்கிறது நமக்கு பாடமா எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாதா புக்ஸ் பத்தி ஸ்ரீமதி யசோமதி புஷ்பா மாதாஜி அவர்கள் இப்ப பேசுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் உஷா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நமஸ்தே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி வாசசாத்திய தேசதாரிணே. பிரபுபாதா அவனுடைய ஒரு பாதம் பணிந்து பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவர். அவருடைய தாமரை திருவடிகள சரணடைந்த தெய்வத்திரு அபை சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் மாயாவாதமும் சூனியமும் நிறைந்த மேற்கத்திய நாடுகளில் சைத்தன்ய மகா பிரபுவின் போதனைகளை கருணையோடு பிரச்சாரம் செய்வதற்காக தன்னுடைய ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியினுடைய ஆணையின்படி அவர் 1965 மேற்கத்திய நாடுகளுக்கு சென்று அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஸ்தாபித்தார். ஆகிய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் என்று நாம் அவரை அறிவோம். அந்த பக்தி வேதாந்த பிரபுபாதாவை பற்றி நம்ம படிக்கணும்னா அவருடைய புகழ், அவர் வந்து எப்படி வந்து அமெரிக்காவுக்கு போனாரு, அவர் வந்து அங்கே போய் பகவான் இவர் நம்ம சைத்தன்ய மகாபிரபுவினுடைய போதனைகளையும் ஹரிநாம சங்கீர்த்தன இயக்கத்தையும் எப்படி பரவ செஞ்சாரு, எப்படி அகில உலக பக்தி இயக்கத்தை கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஸ்தாபிச்சாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி 1965 அவர் வந்து அமெரிக்காவுக்கு செல்வதற்கு காரணமாக இருந்தது அவருடைய ஒரு குடும்பம், அவருடைய குரு தான் முக்கியமாக சொல்லணும். மாதாஜி இந்த குருவனுடைய படம் போடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவரு கௌடிய வைஷ்ணவ குடும்பத்தில் கௌர்மோகன் டே ரஜினி டே என்ற வைஷ்ணவ தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர். அதே போல அவருக்கு குருவாக வைத்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியும் அவர் பிரம்ம கௌடிய பரம்பரையில் வந்த ஒரு குரு. ஆகவே அவருக்கு அதே போன்ற ஒரு குரு கிடைச்சது. அவர் இவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி யாருன்னா சைத்தன்ய மகாபிரபுவினுடைய பக்தி இயக்கத்தை, அவருடைய நாம சங்கீர்த்தனத்தை உலகம் முழுவதும் பரப்பிய பக்தி வினோத தாகூர் அவர்கள். ஆகவே பொருத்தமான ஒரு குரு. அந்த குருவினுடைய யானை என்னன்னா அவர் வந்து நீ வந்து என்ன செய்யணும்,
கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதும் பரவணும். 1922 முதலாக அவர் வந்து தன்னுடைய குருவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தன்னுடைய நண்பன் மூலமாக கிடைத்தது. அதற்கு முன்னாடி அவர் வந்து சுதந்திர போராட்டத்துல தான் ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா நண்பனுடைய உதவியினால 1922 பக்தி சித்தாந்த சரஸ்வதியினுடைய அவர் கௌடிய மடத்தை ஸ்தாபிச்சு கிருஷ்ண பக்தியை பரப்பி கொண்டு இருந்தவர். அவருடைய ஒரு வாய்ப்பு கிடைச்சது, சந்திக்கும் வாய்ப்பு. அந்த அப்பவே அவர் பிரபுபாதாவினுடைய உன்னதமான தன்மையை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா, நீ ஆங்கிலம் படித்தவன், நீ உன்னுடைய ஆங்கில அறிவால் மேற்கத்திய நாடுகளுக்கு போ. ஏன்னா அங்கேதான் மாயாவாதம் சூனியம் இருக்கு, பக்தி இல்லை. அவங்க செல்வ செழிப்புல வந்து தங்களை மறந்து இந்த பௌதிக இயற்கையில தான் கிடைக்கூடிய என்பதான் நிலையானதுன்னு நினைக்கிறாங்க. ஆகையினால நீ அங்கே போய் நம்முடைய சைத்தன்யனுடைய சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்பணும், கிருஷ்ண பக்தியை பரப்பணும். இதை தவிர நிறைய ஆன்மீக நூல்களை பகவத்கீதை, பாகவதம் போன்றவைகளை எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லாரும் அறிய செய்யணும்ட்டு தன்னுடைய ஆன்மீக குருவினுடைய கட்டளைகளை இதயத்துல தாங்கிட்டு 1965 1922 சந்திச்சாரு. அடுத்து மறுபடியும் வந்து அவர் 11 வருடம் வந்து அவர் போட்ட அந்த பக்தி விதை மனதில் வந்து முளைக்க ஆரம்பிச்சது 1933 தான் தன்னுடைய குருவிடமிருந்து தீட்சை பெற்றார். அதுக்கு பிறகு வந்து அவரு குருவினுடைய அறிவுரையை வந்து ரொம்ப டீப்பா திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த ஆரம்பத்தின் காரணமாக எப்படியாவது இப்ப வந்து இந்தியாவினுடைய நிலைமை சரியில்லை, சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இங்க ஒன்றும் செய்ய முடியாது, நீ மேற்கத்திய நாடுகளுக்கு போப்பான். ஏன்னா அவங்கதான் அறியாமையில இருக்காங்க, ஒண்ணுமே தெரியாம இருக்காங்க. ஆகையினால அங்கே போய் வந்து முதல்ல இந்த பக்தி இயக்கத்தை சொல்லு, கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணர் தான் மூலம் முழுமுதற் கடவுள்ங்கிறத அறிவுறுத்தி கிருஷ்ணர் ஒரு பக்தியை வந்து அவங்க கிட்ட எடுத்து சொல்லு அப்படின்னு சொன்ன தன்னுடைய குருவினுடைய அறிவுரைக்கு தகுந்தபடி 1965 அவர் ஜலதூதா அப்படிங்கிற சரக்கு கப்பல்ல வந்து போறாரு. போறப்பவே ஹார்ட் அட்டாக் அவருக்கு. ஆனா அதையெல்லாம் அவர் பொருட்படுத்துற, அவருக்கு தான் ஆன்மீக பலம் மனபலம் எல்லாம் அதிகமா இருந்துச்சுல்ல. ஆகையினால அவர் அங்கே போறாரு. அங்கே போன பிறகுதான் தெரியுது அந்த ஒரு நிலைமை வந்து அந்த நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்க சூழ்நிலை எப்படி இருக்காங்கிறத பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சுருக்கமா முடிச்சிருங்க மாதாஜி, அடுத்து இன்னொருத்தர் பேசுறதுக்கு இருக்குது. என்னமா கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுங்க, இன்னொருத்தருக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேம்மா, ஓகே ஓகே. போய் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, அங்கே போய் அந்த மக்களுடைய நிலைமையை பார்த்த உடனே இப்படி ரஜோ தமோ குணத்துல இருக்காங்களே, இவங்களை வந்து விடுவிக்கணும், பகவானே நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு பகவான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அவர் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. 1965 வந்து ஆரம்பிச்சவரு என்ன செஞ்சாருன்னா, ரொம்ப தன்னுடைய அங்க வந்து அவருக்கு முதலாவதாக சேர்ந்த பக்தர்கள் வந்து ரொம்ப குறைவுதான். ஆனா அவர்களோடு வந்து தன்னுடைய நாம சங்கீர்த்தன ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தன்னுடைய அன்பாலும் கருணையாலும் அவங்களுக்கு போதிச்சு அவங்கள பக்தர்களாக ஆக்குனாரு. அதோடு இல்லாம ஒரு 9 மாதங்கள்லயே 1966 இந்தியாவுல ஸ்தாபிக்கணும்னு நினைச்ச அந்த ஒரு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து ஸ்தாபிச்சாரு. அதற்கு அடித்தளம் இட்டது அமெரிக்காவில தான். அப்போ ஒரு ஜியர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, மேற்கத்திய நாடுகள்ல வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து அவரு மக்களிடையே போதிச்சது எப்படி இருந்துச்சுன்னா, அவர் அதாவது ஒரு காட்டு தீ மாதிரி பரவிச்சு. முதல்ல 5-6 பேர் இருந்தவங்க இப்போ ஆயிரக்கணக்கில் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக இதுக்கெல்லாம் காரணம் கிருஷ்ணருடைய கருணையும் இவருடைய விடாமுயற்சியும் குருவின் மேல இருந்த ஒரு நம்பிக்கையும் அவர் கூறிய அறிவுரையை பின்பற்றணுங்கிற ஆர்வம் தான் காரணமா இருந்துச்சு அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அடுத்து மற்றொரு ஜெயர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாகீரத முயற்சி, பிரபுபாதாவுடைய முயற்சி. பாகீரதன் வந்து கங்கையை தான் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாரு. ஆனா நம்முடைய பிரபுபாதா வந்து பக்தி கங்கையவே உலகத்துக்கே போய் சேர்த்தாரு, கிருஷ்ண பக்தி கங்கைய அப்படின்னு சொல்றாரு. ஆக 1966 வந்து அவர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஆரம்பிச்ச பிறகு இந்தியாவில இருந்து போறப்ப அவருக்கு ஒரே ஒரு சீடர் தான் இருந்தாங்க.
ஆனா அங்கே போன பிறகு 4000க்கும் மேற்பட்ட சீடர்கள் அவங்க அவருக்கு ஏற்பட்டது. 14 முறை பிரயாணம் செஞ்சு ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட இஸ்கான் கோவில்களை எல்லாம் அவர் ஏற்படுத்தியிருக்காரு. மக்களிடையே அந்த இந்தியாவில் அவர் இருக்கிறப்ப 3 புத்தகம் தான் எழுதினாரு. ஒரே ஒரு குரு தான், ஒரே ஒரு சிஷியர் தான் இருந்தாங்க. ஆனா அங்கே போய் அங்கேயும் இந்தியாவுக்கும் அப்பப்ப பிரயாணம் பண்ணி தன்னுடைய சீடர்கள் மூலமாகவும் இந்தியாவுல மாயாபூர்ல இன்டர்நேஷனல், அது அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய தலைமையகம் அமைக்கணும், கோயில் அமைக்கணுங்கிற ஒரு முயற்சியை நம்முடைய ஜெயபதாக குரு மகாராஜுடைய தலைமையில அமைக்க செஞ்சாரு. நிறைய ஒரு கிருஷ்ண பண்ணைகள்லாம் அமெரிக்காவிலே அமைச்சாரு, இங்கேயும் அமைச்சாரு, குருகுலத்தை அமைச்சாரு. இதை தவிர நிறைய புத்தகங்களையும் அந்த தேங்க்யூ மாதாஜி. அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி பிரபுக்கு டைம் இல்லாம போயிடும். தேங்க்யூ சோ மச். ரொம்ப அழகா சொன்னீங்க. கொஞ்சம் கூட சொல்லல மாதாஜி. வாழ்க்கை வரலாறு நிறைய இன்னும் சொல்லணும்னா 1 மணி நேரம் பத்தாது. அவருடைய வாழ்க்கை வரலாறு 10 நிமிஷம் கொடுங்க மாதாஜி. மாதாஜி, அடுத்தது நம்மளுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நம்முடைய ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி அவர்கள் பேசுவார்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க, உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. எடுத்துறேன் மாதாஜி. கேக்குறதா மாதாஜி? கேக்குது பிரபுஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா, பேசுங்க பிரபு. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. எல்லாருடைய ஆசீர்வாதம், சைத்தன்ய மகாபிரபு, ஸ்ரீல பிரபுபாதா, நாம்னிஷ்ட பிரபு, இஸ்கானுடைய ஆல் டிவோட்டீஸு, லலிதா மாதாஜி, மங்களம் மாதாஜி, உஷா மாதாஜி, தாரணேஸ்வரி மாதாஜி, வடிவுக்கரசி மாதாஜி, சங்கீதா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, தாரணி மாதாஜி, பத்மா மாதாஜி அண்ட் எக்ஸ்ட்ரா ஐடோன்னு இன்னும் எத்தனை மாதாஜி என்னோட அசோசியேஷன் தெரியல, என்ன பண்ண புண்ணியத்தில். ஐம் 70 இயர்ஸு. எனக்கு பிஃபோர் 6 இயர்ஸ் என் ஒய்ஃப் தவறி போயிட்டாங்க. அண்ட் மை போத் சில்ட்ரன் ஆர் இன் US. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் எனக்கு ரியலாகவே என்ன பண்ணணுங்க ரொம்பவே அவஸ்தைப்படுற நேரத்தில் வேதாந்தான்னு ஒரு ஆர்கனைசேஷனில் அவங்க இதே பகவத்கீதையை பற்றி இது பண்ணுறாங்க. ஸோ அந்த பகவத்கீதை கிளாஸ் கேட்டுருக்கிறப்போ சடனாக வேறு யாரோ இந்த மாதிரி இஸ்கான்கிற ஆர்கனைசேஷனை பற்றி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ பிடிச்சதான் இந்த இஸ்கானை பற்றி எனக்கு பிடிச்சி போச்சு. அது என்னவோ தெரியல, எனக்கு என்னவோ தெரியும், அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு. இது வரைக்கும் ஒரு ஸ்லோகன் நான் நெட்ரு பண்ணினேங்கிறது கிடையாது. பட் 24/7 இஸ்கானோட அசோசியேஷன் எனக்கு எப்படி பாரு, இத்தனை மாதாஜிஸ் கூட எனக்கு அசோசியேஷன் ஆயிருக்கு. பர்சனலாகவே எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரணத்தி சொல்லணும், கேட்கணும் அப்படின்ட்டு பகவத்கீதை போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது எனக்கு. என்னவோ தெரியல, இப்போ எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமோ இல்லை, அது மாதிரி லவமாத்திர பக்த சங்கம் சித்ரா மாதாஜி சொன்ன கதையாக ஏதோ உங்களுடைய ஒரு ஸ்மால் அசோசியேஷனில் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு இதனால் எனக்கு 24 hours எனக்கு போகிறலைங்கிற அளவுக்கு எனக்கு இந்த டுடே அந்த அளவுக்கு ஃபீலிங் ஆகிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப டு பி ஃப்ராங்க் ரொம்ப எக்ஸைட்டட். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. எனக்கு அந்த மாதிரி ஒரு என்னையே ஒரு மனுஷனாக மதித்து நீங்கள் கூப்பிடுறீங்கள இங்கே பேசுறதுக்கே ஒரு பெருசாக நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரிய வந்திருக்கு. தோ ஐம் ஃப்ரம் பிராமின் ஃபேமிலியாக இருந்து கூட நான் இந்தளவுக்குலாம் ஒரு ஸ்பிரிச்சுவல், எங்கள் அப்பாலாம் ரொம்ப சங்கராச்சாரியோட ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருந்தவர் தான். ஆனால் இந்த மெட்டீரியல் லைஃபு இந்த கலிகாலத்தை எப்படி கொண்டு போகிறதுங்கிறது நானே ஒரு பர்சனலாக இருந்திருக்கேன். ஸோ விட்னஸ் பண்ணுறப்போ எனக்கு ஏதோ ஒரு புண்ணியத்தினால இப்போ இந்த அட்லீஸ்ட் பெட்டர் லேட் தென் நெவருங்கிற மாதிரி எனக்கு இந்த ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் இந்த லாஸ்ட் மினிட்ல எனக்கு இந்த ஒரு ஈடுபாடு வந்திருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸோ ஐ ஸ்டார்டட் ரியலைசிங் இந்த 4 பிரின்சிபல்ஸ், நம்ம ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை பற்றி நான் ரொம்ப நல்லாவே பண்ணிவிட்டு நான் 1 வருஷம் நிர்ஜலமாகவே ஏகாதசி பண்ணிட்டேன். 1 வருஷம் நான் பண்ணியிருந்தேன். சடனாக எல்லாருமே அப்டேட் பண்ணாங்க, இன்க்ளூடிங் மை சன் ஹூ இஸ் டாக்டர். நான் சடனாக ஸ்டார்ட் பண்ணேன், ஒன்றும் இல்லை, 1 வருஷம் நிர்ஜல ஏகாதசி பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் டயர்ட்னஸே கிடையாது எனக்கு. இந்த மாதிரி பகவத்கீதை ஒவ்வொரு சாப்டர் நான் திருப்பி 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 கேட்டு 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 எனக்கு இதுக்கு என்ன சொல்கிற மாதிரி இவ்வளோ அடிக்ட் ஆகிட்டேன். இந்த செல்ஃப் ரியலைசேஷனுங்கிறத பற்றி, நான் யார், கடவுள் யார், எனக்கும் பகவானுக்கும் என்ன சம்மந்தம், நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போகிறேன்,
இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆசையாயிருது. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதாஜிஸ்ட்டை கேட்குறப்ப நான் புதுசாக தான் எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. புது ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்க வேண்டி எனக்கு வந்து எப்பவும் திகட்டவே இல்லை. ஒரு ஸ்வீட் 2 தடவை சாப்பிட்டு திகட்டி போய்டும். அந்த மாதிரி திகட்டவே மாட்டேங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும். ஐம் ரியலி என்ஜாயிங்காக இருக்குது. ஏபிசிடிங்கிற இந்த அசோசியேஷன் ஆஃப் பக்தாஸு, பகவத்கீதை படிக்கிறது, சாண்டிங்கு, டயட்டு, பிரசாதம் சாப்பிட்றது, ஏகாதசி. நான் வந்து டயட்டை பற்றி நான் பேச முடியாது. எந்தாக்க நான் எல்லாருமே நான் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால அதுக்கு நான் மாமிசம்லாம் சாப்பிட்றது கிடையாது. இந்த பூண்டுல எங்கள் காலத்தில் பண்ண மாட்டா. இந்த வெங்காயம் எப்பயா போடுவாளா இருக்கு. என்னால் யாரும் சொல்ல முடியல. அதையும் நான் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். நான் இப்போ தனியாக இருக்கேன்னா பெங்களூரில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்லி என்னோட முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தான் நான் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி ரொம்ப நல்லா டைம் போயின்னு இருக்கு எனக்கு வந்து இந்த பகவத்கீதை ஈடுபாடு. பாகவதம்னால என்னன்னே தெரியாது எனக்கு. இங்க பாருங்க எத்தனை கதைகளை கேட்டு எனக்கு அப்படியே அஜாமிலன் கதை, அம்பரீஷ் மகாராஜா கதை, பில்பதாஸ் தாக்கூர் கதை, கேத்து கதை, துருவன் நாரத் கதை, ஹரிதாஸ் தாக்கூர் கதை, ஜடவரதர் கதை, கட்டோ மகாராஜ் ஒரு நாழிகையிலே அவர் மோஷம் அடிச்சு போச்சு. மிருகாரி கதை, நாரது அப்புறம் பிரகலாத் கதை. இவ்வளவு கதைகள்லாம் கேட்டுட்டு எனக்கு வந்து இன்னும் இதே அசோசியேஷன்ல இருக்கணும் ஆசையா இருக்கு. இதெல்லாம் ஒரு கொடுத்து வைக்கணும். சொல்ற மாதிரி மனுஷானாம் சகஸ்ரேஷியோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 1000ல் ஒருத்தனுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதுல 1000ல் ஒருத்தன் தான் ரியலாவே பக்தி பண்ணுவான்னு சொல்றத கேட்குறப்ப எனக்கே ஒரு மெய் சொல்லியிருக்கிறது. இது எல்லாருக்கும் பக்தி வரணுமே. இந்த இஸ்கானோட ஸ்தாபனத்துல ஏன் இந்த கண்ட்ரிக்கு பிரசிடென்ட்டா ஒரு பிரைம் மினிஸ்டரா வந்திருக்க கூடாது? இந்த கண்ட்ரியை திருத்திருக்கலாமே. இந்த கண்ட்ரி யார் 140 crores பப்ளிக் யார் திருத்த போறாங்கிறது எனக்கு கவலையா இருக்கு. என்னங்க இது வந்து பேசிக்கா சில்ட்ரனுக்கு ஜூனியர் கேஜி லெவல்ல போய் பாகவதம் கதைகளை சொல்லி அந்த பக்தி கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய லாஸ்ட் ஒரு அனுபவத்தை மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். என்னன்னாக்கா எனக்கு 3 வருஷத்துல ஒரு பேரன். அவனுக்கு ஒன்றும் கிடையாது. நான் டிவி இது இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னன்னாக்கா இந்த 6 வருஷத்துல நான் நியூஸ் பேப்பரை விட்டுட்டேன். டிவி பார்க்க மாட்டேன். கிருஷ்ணனை பற்றி பேசுறீங்களா, கிருஷ்ணனை பற்றி சாப்பிடணுமா, கிருஷ்ணனோட பிரசாதம் இருக்கா, கிருஷ்ணனை கேட்கறதா, இதுதான். மற்றபடி ஒன்றும் கிடையாதுங்க நான் ஒதுக்கி வச்சுட்டேன். ஸோ என்ன வந்து டு பி ஃப்ராங்க் சில்ட்ரன் கூட ஜாஸ்தி என்கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. இதனால கிருஷ்ண பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஐ டோன்ட் கேர். ஐம் சந்தோஷமா இருக்குது இதெல்லாம் கேட்கறதுக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ ஏதோ இந்த சீரியல், இந்த கிருஷ்ண சீரியல் அவனுக்கு காமிச்சேன் என் பேரனுக்கு. ஸோ 3 வயசு அவனுக்கு. ஒரு நாளைக்கு நீ யாரான்னு கேட்டான். நான் கிருஷ்ணன் அப்படிங்கிறான். அவங்க அப்பா பேர் என்னக்கா நந்தமராஜுங்கிறான். அம்மா பேர் என்ன யசோதாங்கிறான். இடது வய வேற சுண்டு வரல காமிச்சிட்டு நான் வந்து கிரிதார வாரி அப்படிங்கிறான். எந்த அளவுக்கு நான் நினைச்சேன் போன ஜென்மத்தோட வாசனை சொல்றேன் இல்லைங்கெல்லாம். இந்த இடத்துல பிஹெச்டி படிச்சா கூட அடுத்த ஜென்மத்தை ஜூனியர் கேஜி தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் பக்தியில் எங்கே விட்டுமோ அங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கிறத நான் என் கண்ணால் பார்த்துறேன் என் பேரன் மூலியமா. அதனால எல்லாரும் பக்திக்கு ப்ரொமோட் பண்ணணும். எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னாக்கா கிருஷ்ணருக்கு பிடிச்சவா யாருன்னாக்கா இந்த பக்தியை பரப்பணும் எல்லாருக்குங்கிறத. அதில் இஃப் ஐ கேன் டூ எ பிட் ஐ வில் பி மோர் ஹாப்பி வித் அசோசியேஷன் ஆஃப் இஸ்கான். எனக்கு பிரபுபாதாவே எழுதியிருக்காரு. ப்ரீஃபேஸில் லாஸ்ட்டில் நான் படித்தேன். பகவத்கீதா ப்ரீஃபேஸ் லாஸ்ட்டில் என்ன எழுதியிருக்காரு, எனக்கு பெரிய அப்ரிசியேஷன்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏதாவது ஒரு மனுஷன் வந்து பியூர் பக்தா ஆகிட்டோன்னா பெரிய அட்டம்ப்டா சக்ஸஸ் நான் நினச்சிக்கிறேன்னு பிரபுபாதா எழுதியிருக்கிறது. 1971 எதுவும் ஆஸ்திரேலியால சொல்லியிருக்காரு. அதனால இது எல்லாரும் பக்தியை பரப்பலாங்கிறத என்னோட ஆசை. இதனால என்னோட முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் டெஃபினட்டா ஐம் ரெடி டு டு இட் அட் எனி டைம் 24/7. ஐம் தாசான. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அருமையா இருந்தது. உங்களை போல எல்லாரும் மனசுல நினைச்சாங்கன்னாலே எல்லாருமே பக்தியில முன்னேறிட முடியும். உங்களுடைய ஆசையும் நிறைவேறும். இங்க கிருஷ்ணான்னு ஒரு வார்த்தை யார் ஒருத்தவங்க சொன்னாலுமே அவங்க பக்தருங்கிற நிலையில வந்துடுறாங்க. அதனால நீங்க ஒரு பொருட்டு இல்லைன்னு நீங்க நினைக்க வேண்டாம். எல்லாருமே பக்தர்கள்ங்கிற கூட்டத்துல நம்ம வந்து சேர்ந்திருக்கிறோம். ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப நன்றி. அப்புறம் அடுத்தது வந்து இப்ப வந்து நியோஃபைட் இந்த கிளாஸுக்கு இதுவரையிலும் வராம இப்பதான் புதுசா யாராவது வந்திருக்கீங்களா? அவங்க மட்டும் கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இது நாள் வரையிலும் சனிக்கிழமை கிளாஸ் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதே இல்லை, இதான் முதல்ல அட்டன் பண்றேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லை அன்மியூட் பண்ணி பேசுங்க. இப்போ வந்து இல்லை 42 பேர்ல
எல்லாரும் 43 பேர் இருக்கோம். 43 பேர்ல எல்லாருமே ஏற்கனவே அட்டன் பண்ணிருக்கீங்களா மாதாஜி? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. யாருமே ஹரே நியூ ஆமா ஹரே ஆமா கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே அப்ப ஏற்கனவே அட்டன் பண்ணிருக்கீங்க. மணி பிரபு நீங்க அம்மா அட்டன் நான் இன்னைக்குதான் முதல் முறையா வந்திருக்கேன்மா. என்னோட பேர் கணபதி ரமணன். ரொம்ப அதுவும் நன்றி. நான் இப்பதான் வந்தேன்மா. முழுசா கூட வகுப்புல இல்ல, இப்பதான் வந்தேன். இந்த வாரம் தான் தெரிஞ்சது. அடுத்த வாரம் வர்றதுக்கு முயற்சி பண்ணுவேம்மா. கண்டிப்பா கண்டிப்பா வாங்க. இப்ப இந்த கிளாஸ்ல என்னென்ன நடக்குதுன்னா எல்லாமே பல விதமும் எல்லாரும் அவங்கவுங்கள ஷேர் பண்றாங்க. ஒருத்தவங்க பாடுறாங்க, ஒருத்தவங்க கதை சொல்றாங்க, ஒருத்தவங்களுடைய அந்த ஒரு தலைப்படுத்திட்டு அதை பத்தி பேசுறாங்க. இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். நல்ல விஷயங்கள் தான் இங்க எல்லாமே பகவானை பத்திய விஷயங்கள் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அதனால கண்டிப்பா நீங்க இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க இப்ப கேட்கலாம். மாதாஜி வணக்கம். நானும் கோமதி இன்னைக்கு தான் அட்டன் பண்றேன். வெரி குட் மாதாஜி. இன்னும் கண்டினியூஸா அட்டன் பண்ணுவோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில 10ல இருந்து 11 மட்டும்தான் நடக்கும். 1 hour இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். பக்தியில பொறாம இருக்கக்கூடாதுங்கிறத ஒரு சாப்டர் ஒரு நாளைக்கு படிக்க போறேன். ஒரு வாரம் படிக்கிறேன். எனக்கு போட்டு கொடுங்க. படிங்க மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. மணி பிரபு ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா அதை அட்டன் பண்றேன். கொஞ்சம் இப்ப உடம்பெல்லாம் கொஞ்சம் நல்லபடியா இருக்கு. அதனால மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப மறுபடியும் சந்தோஷம் பிரபு. நீங்க எங்களோட ஓல்டு டிவோட்டி. நீங்க பார்க்க போனா வைபா லெவல் 6ல இருக்கிறீங்க நீங்க. ஆனா கிளாஸ் வர்றது இல்ல. இப்ப நீங்க ஆமா. வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இதை பாருங்க. இதுல நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். நம்மளுடைய ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் பாத்துல போறதுக்கு இதெல்லாம் ஒரு வழிகாட்டியா இருக்குங்கிறது என்னோடது. உங்களுக்கு கருத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ஒரு நிமிஷம். மாதாஜி கருத்து சொல்ற அளவுக்கு இன்னும் நான் வளரல. ஆனாலும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நான் ரொம்ப தன்யவானா இருக்கிறேன் மாதாஜி. நீங்க எல்லாம் இவ்வளோ பேசுறது, எல்லாரும் சொல்றதெல்லாம் கேட்டா நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்திருக்க அனைத்து பக்தர்களுக்குமே நான் நன்றி சொல்றேன். அதுலயும் இதுல இப்ப கலந்துகிட்டு இதுல பேசுற ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ண மாதாஜி, யோகேஸ்வரி மாதாஜி, அப்புறம் சத்யநாராயணன் பிரபுஜி, அப்புறம் ரேவதி மாதாஜி, புஷ்பம் மாதாஜி, கடைசியா கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, அப்புறம் இதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க அனைத்து பேர்களும். அப்புறம் நம்முடைய இதுக்கு ஹெட்டா இருக்கக்கூடிய நம்முடைய உஷா தயாதேவி மாதாஜி, நம்மளுடைய டீம் ஹெட் தாரணேஸ்வரி மாதாஜி, என்என்டி பிரபுஜி, அனைத்து பேர்களும். எல்லாத்துக்கும் மேல நம்மள ஸ்ரீல பிரபுபாதா, பகவான் கிருஷ்ணர் எல்லாருக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுட்டு நாங்க எண்டிங் பிரேயர் சொல்லிடுறோம். வாஞ்சா கல்பதருப்ய ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ஜெய் தாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஜெய். அசம்பிள் டியூட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி மாதாஜி. லைவ் ஹரே ஸ்டாப் ராம பண்ணிடுங்க. மாதாஜி. லைவ் ஹரே ஸ்டாப் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே சூப்பரா லைவ் இருந்தது ஸ்டாப் மாதாஜி பண்ணிடுங்க. எல்லாமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ.